ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு விபி அனலைஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஏபிசி ஜூஸ்னா எல்லாருக்குமே தெரியும். ஆப்பிள், பீட்ரூட், கேரட். ஓகேவா? அப்ப இந்த ஏபிசி ஜூஸ்ல நம்ம என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, அதே மாதிரி என்னென்ன சைடு எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? ஒரு விஷயம்னா அதுக்கு நல்லதும் கெட்டதும் இருக்கும். ஆனா மெயினா ஏபிசி ஜூஸ்ல நிறைய பெனிஃபிட் இருக்கு. வைட்டமின் ஏ, சி, அப்புறம் ஆன்டி ஆக்சைடு இருக்கு. மெயினா இது ஸ்கின் ஒயிட் ஆகிறதுக்கு, இல்லைன்னா க்ளோவிங் ஸ்கின்னுக்காக எல்லாருமே யூஸ் பண்றாங்க. ஆனா அது உண்மைதான். அதே மாதிரி இது ஃபர்ஸ்ட் இந்த ஜூஸ் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணினேன்னா, கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு அந்த இம்யூனிட்டி லெவல் அதிகமாகிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இதுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு எல்லாருமே சாதாரண மக்களும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி பிபி உள்ளவங்களுக்கு, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, வெயிட் லாஸ்க்கு கூட இது நல்லா யூஸ் பண்றாங்க. அப்ப இது எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்? அப்ப ஆஸ் யூஷுவல் மாதிரி நம்ம ஜூஸ் அடிக்கிற மாதிரியே தான் எல்லாமே ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டு, பக்கத்து வீட்டுல ஏதோ ஒர்க் நடக்குது, அதோட சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஓகே, இப்ப இது போட்டாச்சு. இதுக்கு ஆக்சுவலி பீட்ரூட்டோட பிளேவர் தான் எப்பவுமே முன்னுக்கு நிற்கும். இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு கேரட், ஒரு குட்டி ஆப்பிள், பீட்ரூட்டோட பாதி தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு சுகர் வேணும்னா, தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் சுகர் யூஸ் பண்ணுங்க. ஸோ சுகர்னா சுகர் யூஸ் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும், நான் இங்க ஒரு ஸ்பூன் ஹனி ஆட் பண்றேன். உங்களுக்கு அப்படியே அடிச்சு குடிக்கிறதுனாலும் ஓகே தான். பட் சுகர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹனி யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஏபிசி ஜூஸ் ஸ்கின் ஒயிட் ஆகும், இல்லைன்னா அதே மாதிரி கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஹேருக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக நம்ம இது ரெகுலரா இதுல நான் இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்தி இருக்கேன். சோ கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லதுன்னு சொல்லி நம்ம ரெகுலரா இது என்ன பண்ணக்கூடாது, குடிக்க கூடாது. அப்ப ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜூஸ் நல்லா கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அப்போ ஜூஸ் ரெகுலரா குடிக்க கூடாது சொன்னோம். ரெகுலரா ஏன் குடிக்க கூடாதுன்னா, பீட்ரூட் அதுல கான்ஸ்டன்ட் யூஸ் பண்ணும்போது, பீட்ரூட் கண்டினியூஸா நம்ம யூஸ் பண்ணும்போது கிட்னி ஸ்டோனுக்குள்ள சிம்டம்ஸும் அறிகுறியும் அதிகமாயிரும். கிட்னி ஸ்டோன் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு காரணத்தினாலதான் இது கண்டினியூஸா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன். அதே மாதிரி நான் ஃபில்டர் பண்ணல. ஏன்னா அதுல இது ஃபில்டர் பண்ணி எல்லாம் யூஸ் பண்றதை விட ஃபில்டர் பண்ணாம யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அதோட ஃபுல் அதோட வைட்டமின்ஸ் எல்லாமே, அதோட ஃபுல் கண்டென்ட்டுமே நமக்கு தேவைதான். அதே மாதிரி இது எப்பெல்லாம் குடிக்கணும், எந்த டைம்ல குடிக்கணுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? அப்போ இது ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல குடிச்சிருச்சுன்னா ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி உங்களால மார்னிங் குடிக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடு, இல்லைன்னா இன்னொரு ஃபுட்டுக்கும் இடையில ஒரு டைமிங் இருக்கும்ல, 11 o'clock 3 o'clock அந்த மாதிரி டைம்ல நீங்க இதை குடிச்சுக்கலாம். ஆனா மோஸ்ட்லி நல்லது ஏர்லி மார்னிங். அப்ப இது வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் 2 to 3 தடவை மட்டும் இது குடிச்சா போதும். நம்மள கண்டினியூஸா குடிக்க தேவையில்லை. ஓகே, அப்ப இதோட நிறைய பெனிஃபிட். மெயினா ஸ்கின் ஒயிட்னு, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதுல கேரட் கண்ணுக்கு ரொம்ப, பீட் எல்லாமே ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான, இல்லைன்னா ரொம்ப எல்லா ஒரு சத்தும் அடங்கிய ஜூஸ் தான் இது. அதனால கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இது ஃபில்டர் பண்ணாம சத்தா குடிக்க பாருங்க. அதே இன்னொரு மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, இது டேஸ்ட் பார்த்தோ இல்லைன்னா ஒரு பியூட்டி டிப்ஸா நம்ம யூஸ் பண்ணாம ஒரு ஹெல்த்தி டிப்ஸா யூஸ் பண்ணிட்டு நீங்க பண்ணினேன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். இதோட டேஸ்ட் வைஸ் எல்லாம் நீங்க பார்க்க வேணாம். ஒருவேளை குடிக்கும் போது ஏதோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது கூட ஒரு பீஸ் இஞ்சி மட்டும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். அப்ப இந்த ஜூஸ் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணுங்க.
அப்போ வீடியோ வந்து நான் வைண்ட் அப் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறவங்க பிடிச்சவங்க எல்லாருமே வீடியோ வந்து லைக் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணுங்க. எல்லாமே இதே தான், ஃபேஸ்புக் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாமே விவியன் லைஸ் தான். அப்போ நல்லா சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, சப்போர்ட் பண்ண நம்புறேன். ஓகே, தேங்க்யூ ஸோ மச். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணுங்கள்.